தண்ணி இப்போ நிறைய பேர் நிறைய இரும்புதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஏன்னா தண்ணி குடித்தா ஈரம் ஆகிடும் அப்படின்னு. தண்ணி வந்து பாருங்கள் நியூட்ரல் ஏஜென்ட். அது சூடும் ஆகாது, ஈரமும் ஆகாது. பாடியினோட ஹீட் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். இப்படி இருக்கவங்க வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னா ரொம்ப சூடான வஸ்துவும் சாப்பிடாதீங்க. சூடான வஸ்து வறட்டு இருமலை ப்ரொடியூஸ் பண்ணுறது இல்லை, இருந்தாலும் அந்த வறட்டு இருமலை வந்து அதிகப்படுத்திடும் உடம்புனோட ஹீட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பாடியை வேறு எது சாப்பிட்டோம், இளநீர் சாப்பிட்டு கூல் பண்ணிக்க முடியாது, எது சாப்பிட்டோம் கூல் பண்ணிக்க முடியாது. தண்ணி அட்லீஸ்ட் 3 லிட்டர் குடிச்சிக்கணும்.